காஞ்சிபுரம் மருந்து கம்பெனியில் தயாரிக்கப்பட்ட கலப்பட இருமல் மருந்தை குடித்த 22 குழந்தைகள் இறந்துள்ளனர். 88 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இதுபோன்ற சம்பவம் தொடர்கிறது. இருந்தும் மருந்து கட்டுப்பாட்டுத் துறையால் கலப்பட மருந்தை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏன்? இனியும் இதுபோல் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தமிழக சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர் குழந்தைசாமி விளக்கம் அளிக்கிறார். மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு 15க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காஃப் சிரப்பு குடித்து இந்த கொடுக்கப்பட்டு அந்த காஃப் சிரப்பில் குழந்தைகளுடைய கிட்னி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு அந்த குழந்தைங்க இறந்து போனார்கள். ஸோ இறந்து போன குழந்தைகள் எல்லாத்துக்குமே காஃப் சிரப் கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அந்த கிட்னி அந்த மருந்தெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் அதில் டை எத்திலீன் கிளைக்கால் டிஇஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் கிரேடு சால்வெண்ட் அதில் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இண்டஸ்ட்ரியல் கிரேடு சால்வெண்ட் மெடிசனில் எதுக்காக வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புரோப்பிலீன் கிளைக்கால் இண்டஸ்ட்ரியல் கிரேடு டிஇஜி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரிப்பரேஷன் ப்ராசஸில் எல்லாமே ஒரு பை ப்ராடக்ட்ஸ் ஆஃப் த சேம் ப்ராசஸ். அப்போது இது பை மிஸ்டேக் இது கண்டாமினேட் ஆகிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று இது இந்த இண்டஸ்ட்ரியல் கிரேடு சால்வெண்ட் விலை ரொம்ப கம்மி. ஸோ குறைவான விலை. ஸோ அதனால் அதிக லாபம் பார்க்குறதுக்காக வேணும்னே கூட இதை ஒரு இல்லீகலாக இதை கலக்கி இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அது பை ப்ராடக்ட்டுங்கிறதுனால பை மிஸ்டேக்காக கலந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். பட் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அதை நம்ம ஆய்வு செஞ்சு அந்த பேட்ச் வைஸ் அந்த மெடிசன்ஸை எடுத்து இந்தியா முழுக்க அந்த மெடிசன்ஸ் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அந்த குறிப்பிட்ட கம்பெனியை மூடியிருக்காங்க. ஸோ அதில் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதுக்கப்புறம் தான் எதனால் இவங்க ஒரு லாப நோக்கத்தோடு இதை தெரிஞ்சே கலந்தாங்களா, ஒரு சட்டவிரோதமாக கலந்தார்களா, இல்லை அது ஒரு பை ப்ராடக்ட்டுங்கிறதுனால ஒரு ஆக்சிடென்டலாக அல்லது தெரியாமல் இது கலந்துருக்குதா அப்படிங்கிறது விசாரணையோட முடிவில் தான் தெரியும். ஆனால் இந்த டிஇஜியால் உலகம் முழுக்க பல வருடங்களாக இந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. 1937 அமெரிக்காவில் சல்ஃபனிலமைடு எலிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சளி ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்துருக்காங்க. ஸோ அதனால தான் ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இந்த ஃபுட் சேஃப்டி ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்னு கொண்டு அதை முறைப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு 1972 நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்தில் எக்மோர் குழந்தைங்க ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி அக்யூட் கிட்னி இன்ஜுரியோடு வந்திருக்காங்க. ஸோ அப்போது அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு டாக்டர் ரவிக்குமார்னு சொல்லிட்டு கோவையில் இருக்கக்கூடிய ரொம்ப இன்றைக்கு ஒரு ஃபேமஸ் பீடியாட்ரிக் சர்ஜன், அந்த குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் டாக்டர் ரவிக்குமார் அப்போ அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தபோது ஏன்னா எல்லா குழந்தைகளுமே இந்த பேரசிட்டமால் மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவராகவே ஒரு ஆர்வம் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணுறாரு. டெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த பேரசிட்டமால் மருந்து இல்லை, இவங்க அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் தேடி எடுத்து எந்த கடையில் அந்த மருந்து வாங்கினாங்களோ அதையெல்லாம் எடுத்து இவர் கிண்டியில் கிங் இன்ஸ்டியூட்டில் மெடிசன் லேப் டெஸ்டிங் லேப் இருக்குது, அங்கே கொடுத்து டெஸ்ட் பண்ணும்பொழுது எல்லாத்துலேயுமே இந்த டிஇஜி இண்டஸ்ட்ரியல் கிரேடு கெமிக்கல் சால்வெண்ட் கலந்துருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அப்புறம் உடனடியாக அந்த மருந்தை தடை பண்ணாங்க. இது 1972 சென்னையில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. வெளியில் ப்ரிஸ்கிரைப் பண்ண தனியார் மருத்துவர்கள் பிற மருத்துவமனைகளில் ப்ரிஸ்கிரைப் பண்ண ட்ரக்கில் கேசஸ் எக்மோருக்கு வரும்பொழுது அப்போ அதை கண்டுபிடிச்சி அப்போ இருந்த டாக்டர் ஐசிஹெச் டைரக்டர் டாக்டர் பாலகோபால் ராஜுலாம் இதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு இந்த மாதிரி நடக்காத வகையில் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும் பொழுது 2006 பனாமாவில் காஃப் சிரப் குடித்து ஏராளமான குழந்தைகள், ஒரு 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள், அதுவும் இதே டிஇஜி தான் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 ஒரு 3-4 இந்தோனேசியா உட்பட ஒரு 3-4 நாடுகளில் இதே காஃப் சிரப் குடித்து அந்த குழந்தைகள் இறந்துருக்காங்க. இப்போ இந்தியாவில் 2025 இந்த ஆண்டு கடந்த சில வாரங்களில் இந்த துயரமான சம்பவங்கள் பல குழந்தைகள் இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஸோ நம்ம இதில் எந்த விதமான பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்பது தான் இதிலிருந்து 1937 இந்த டிஇஜி கண்டாமினேஷன் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சும் நம்ம அதை ஒரு முறையான நடவடிக்கை
இன்னும் வந்து அதாவது நமக்கு ஏற்கனவே மருந்து கட்டுப்பாட்டு துறை வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களில் இருக்குது. அதில் சென்ட்ரல் ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு இருக்குது. இதில் வந்து மருந்து ஆய்வாளர்கள் வந்து ஒரு ஏரியா வைஸ் பிரித்து அவங்க ஒவ்வொரு மாதம் இத்தனை சாம்பிள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அந்தந்த மாநில மருந்து ஆய்வகங்கள், லெபார்ட்ரிஸு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சென்ட்ரல் ட்ரக் டெஸ்டிங் லெபார்ட்ரிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆய்வகங்களில் இதில் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மருந்து தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மருந்து இந்தியாவில் பல மாநிலங்களுக்கும் இந்த மருந்து வந்து விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்றது, விற்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அப்போ எந்த மாநிலத்திலையுமே அந்த சாம்பிளில் இந்த மருந்து, இந்த டிஇஜி கண்டாமினேஷன் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். இது வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு இந்த மருந்து வந்து, இந்த குறிப்பிட்ட பேட்ச் மருந்து வந்து சென்றது, அதில் எந்தெந்த மாநிலங்களில் இந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு 6 மாத காலத்தில் காஃப் சிரப்பு யாராவது டெஸ்டிங்க்கு எடுத்திருக்காங்களா, இதெல்லாம் வந்து ஆய்வுக்குரிய ஒரு விசாரணைக்குரிய, ஆய்வுக்குரிய, கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கக்கூடிய டெஸ்டிங் லெபார்ட்ரிஸு, இன்றைக்கி நம்ம சாம்பிள் எடுக்கக்கூடிய எண்ணிக்கை போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. ஸோ அதனால் தேவையான அளவு மருந்து கட்டுப்பாடு, அவங்களாம் பார்த்திங்கன்னா நல்லா வெல் குவாலிஃபைடு பீப்புள், அந்த பிஃபார்ம், எம்ஃபார்ம் இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. டெஸ்டிங் லேபரேட்டரியில் பிஹெச்டி படித்தவங்களாம் கூட இருக்காங்க. இவ்வளோ பேர் இருந்தும் கூட நமக்கு வந்து எதனால் வந்து இந்த சாம்பிள் கம்மியாக எடுக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது நம்ம 2 விஷயம் வந்து நம்ம கவனத்துக்கு வருகின்றது. ஒன்று, தேவையான அளவிற்கு களத்தில் அந்த ட்ரக் கண்ட்ரோல் இன்ஸ்பெக்டர், அந்த மருந்து கட்டுப்பாட்டு துறை ஆய்வாளர்கள் வந்து நமக்கு தேவை. இப்போ வந்து எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழகமாக இருந்தாலும் சரி, வேறு மாநிலங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி தான். பல லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ களத்தில் இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸோடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், இந்தியா முழுக்க அதை அதிகரிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு மாதத்துக்கு அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் எடுக்க வேண்டிய சாம்பிள்ஸுடைய சட்டபூர்வமான ஸ்டாச்சுட்டரி சாம்பிள்ஸ், ட்ரக்ஸ்லேருந்து எடுக்க வேண்டிய சாம்பிள்ஸோட எண்ணிக்கையை இன்னும் தற்போது உள்ள எண்ணிக்கையை விட இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் இங்கே இவங்க சாம்பிள்ஸ் நம்ம அதிகமாக எடுக்கிறோம். அப்போது அந்த எடுக்கிற சாம்பிளை வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு வந்து டெஸ்ட்டு லேபில் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் ரிசல்ட் நம்ம வாங்கணும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு லெபார்ட்ரிஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்றைக்கு மருந்துகளோட எண்ணிக்கை, மருந்துகளுடைய விற்பனை, இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எப்படி களத்தில் வந்து மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர்களோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கின்றதோ, அதே போல் நமக்கு இந்தியாவில் நமக்கு வந்து இந்த ஆய்வகங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. ஸோ அந்த ஆய்வகங்களுடைய எண்ணிக்கையும் நம்ம வந்து அதிகப்படுத்த வேண்டும். அதேமாதிரி ஆய்வகங்களையும் ஆட்டோமேஷன் பண்ணி நவீனமாக விரைவாக அந்த டெஸ்ட்டுகளை வந்து செய்து முடிக்கக்கூடிய அளவில் வந்து நம்ம வந்து செய்ய வேண்டியது வந்து அதுதான் இந்த ஒரு துயர சம்பவத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடமாக இருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத இரேஷனல் யூஸ் ஆஃப் ட்ரக்ஸ் வந்துட்டு இதுவும் வந்து மருத்துவர்கள், குறிப்பாக குழந்தை நல மருத்துவர்கள், ஆரம்பசார் நிலை மருத்துவர்கள், தனியார் மருத்துவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தாகும். அதே மாதிரி இந்த அடல்ட்ரேஷன் வந்து பை மிஸ்டேக் நடத்துறதுன்னா கொடுக்கக்கூடிய தண்டனை, அது எப்படி நடந்திருந்தாலும் அதுக்கு வந்து இது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அதே நேரத்தில் வந்து இது ஒரு இல்லீகலாக, அது ஒரு ப்ராஃபிட் மோட்டிவோடு நடந்திருந்ததுன்னா இது வந்து ஒரு கொலை குற்றமாக கருதப்பட்டு, ஒரு கொலை குற்றத்திற்கு என்ன தண்டனையோ அந்த அளவு தண்டனை, கடுமையான தண்டனை விதிக்கக்கூடிய வகையிலே நம்ம வந்து சட்டத்தையும் வந்து திருத்தணும். இப்படி வந்து நம்ம பல ஆங்கிள்லேருந்து, பல்வேறு கோணங்கள்லேருந்து இதை ஆய்வு செஞ்சால் தான் இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் வந்து நம்ம தடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீசஸ் கார்ப்பரேஷன் அப்படிங்கிறது நம்ம டிஎன்எம்எஸ்சி தான் அரசு மருத்துவமனைகளுக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தில், துணை சுகாதார நிலையத்திலேருந்து மருத்துவக் கல்லூரி வரைக்கும் டிஎன்எம்எஸ்சி தான் ட்ரக்ஸ் வந்து சப்ளை பண்ணுதுங்க. இப்போ இந்த டிஎன்எம்எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து டெண்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே
அந்த மருந்து கம்பெனி ஆய்வு செஞ்சு அதில் வந்து இன்டர்னல் டெஸ்டிங் இருக்கான்னு ஒன்று பார்ப்பாங்க. அடுத்தது ஒவ்வொரு பேட்சும் வந்து நம்ம குடோனுக்கு வந்திருந்தாலும் பேட்ச் வைஸ் வந்து டம்மி நம்பர் போட்டு சாம்பிள் எடுத்து அந்த சாம்பிள் டிஎன்எம்சி கொண்டு வந்து டம்மி நம்பர் போடுவாங்க. அந்த லேபில் டெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மருந்து வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்குதுங்கிறது தெரியாது. டிஎன்எம்எஸ்சி சென்னையிலேருந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர இது என்ன பேட்ச்சு எங்கேருந்து வந்திருக்குது எதுவுமே தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு டம்மி நம்பர் போட்டு அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் பாஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம டிஎன்எம்எஸ்சி வேர் ஹவுஸ்லேருந்து இந்த ட்ரக்ஸ் வந்துட்டு வெளியே போகும். அதே மாதிரி நீங்கள் வந்து தனியார் மருந்து கடைகளில் இந்த மருந்து நிறுவனங்களில் அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து அந்த சாம்பிள்ஸ் வந்துட்டு எடுப்பாங்க. இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸோட எண்ணிக்கை போதுமான அளவில் இல்லாததுனால தான் அதே மாதிரி இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ட்ரக் கண்ட்ரோலர்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் ஒருத்தர் கிடையாதுங்க, புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அந்த நாம்ஸ் படி ஸ்டாஃப் இல்லாதனால நாம்ஸ் படி லேப் இல்லாதனாலையும் இந்த தவறு நடந்திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஒவ்வொரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி மேனுஃபேக்சரர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்டர்னல் லேப் ஒன்று வச்சுருக்கணும். இன்டர்னல் லேப் இல்லாமல் எக்ஸ்டர்னலாக அவங்க வந்து அந்த குவாலிட்டி அஷ்யூரன்ஸ் லேபுக்கு அனுப்பி அந்த ரிசல்ட் வந்து வாங்கணும். இப்போ இந்த குறிப்பிட்ட மருந்து தயாரிப்பு கம்பெனி தமிழகத்தில் தான் அந்த கம்பெனி சென்னை அருகே வந்து அந்த கம்பெனி இருந்து அதை சீல் பண்ணிக்கிறதாக தகவல்கள் கூறுகின்றன. ஸோ இந்த கம்பெனியில் அவங்க அந்த இன்டர்னல் குவாலிட்டி வச்சுருந்தாங்களா, அவங்க அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் லேபுக்கு அனுப்பி பேட்ச் வைஸ் டெஸ்ட் வாங்கினாங்களா, இது எல்லாமே வந்து இப்போ விசாரணையில் வந்திருக்கு. விசாரணையில் முடிவில் தான் இது எந்த இடத்துல வந்து இந்த ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்கு, தோல்வி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டறிய முடியுங்க. மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் இது வந்து ஒரு லாப நோக்கத்தோடு மட்டும் நம்ம வந்து ஒரு மருந்தை வந்து விற்கிறது, அதாவது சில தொழில்கள் வந்து ஒரு புவர் குவாலிட்டி இருந்துச்சுன்னா கூட அது வந்து ஆரோக்கியத்தை பாதிக்காது, உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தாது. அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறது ஒரு எல்லா விஷயங்கள்லேயும் நம்ம ஒரு குவாலிட்டியாக இருக்கணும். இப்போ ஜப்பான் மாதிரி நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குவாலிட்டிக்கு வந்து எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது பாலாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் போன்ற நாடுகள் வந்து இதில் வந்து தரக்கட்டுப்பாட்டுக்கு வந்து பெயர் பெற்றவை. அதே நேரத்தில் நம்ம மாதிரி கண்ட்ரீஸில் வந்து ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு உயிருக்கு ஒரு ஆரோக்கியத்திற்கு ஊறு விளைவிக்காததில் கொஞ்சம் குவாலிட்டி வந்து நம்ம மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம கண்காணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது காலப்போக்கில் வந்து நம்ம ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம். ஆனால் மருந்து குறிப்பாக வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய காஃப் சிரப்பு, பேராசிட்டமால், டானிக்ஸு, இன்ஜெக்ஷன்ஸு, இந்த மாதிரி வந்து மருந்துகளில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் நம்ம வந்து பண்ண முடியாது. இதில் வந்து ஃபார்மகோபியஸ் இருக்குது, இந்தியன் ஃபார்மகோபியா இருக்குது, அமெரிக்கன் ஃபார்மகோபியா இருக்குது, பிரிட்டிஷ் ஃபார்மகோபியா இருக்குது. இந்த ஃபார்மகோபியாவில் ஒரு மருந்து எப்படி தயாரிக்கணும், என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும், எல்லாத்துக்குமே வந்துட்டு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. இப்போ அமெரிக்கன் யூஎஸ் ஃபார்மகோபியாலையும் யூகே பிரிட்டிஷ் ஃபார்மகோபியாலையும் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு மருந்து வந்ததுக்கப்புறம் தான் பல வருடங்கள் கழித்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்தியன் ஃபார்மகோபியாவில் அது வரும். ஸோ இத்தனை டெஸ்ட்டை நம்ம வந்து கடந்து தான் நம்ம வரோம். இது வந்து சயின்டிஃபிக்காக நமக்கு நாலேஜ் இல்லை, சயின்டிஃபிக்காக நமக்கு தெரியல அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே ரொம்ப தெளிவாக எப்படி இந்த மருந்தை தயாரிக்கணும் அப்படிங்கிறத ஃபார்மகோபியாவில் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மருந்தை நம்ம தயாரிக்க முடியும். அப்போ லைசன்ஸ் வாங்க முடியும். லைசன்ஸ் வாங்கி தயாரிக்கும் பொழுது நீங்கள் வந்து அந்த ஸ்டாண்டர்ட்ஸ், டெஸ்டிங் ஸ்டாண்டர்ட்ஸு என்ன டெஸ்ட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கோ அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணணும். அந்த பேட்ச் வைஸ் வந்து அந்த டெஸ்ட்டு ரிசல்ட் வராமல் அந்த பேட்சை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு தரக்கட்டுப்பாடு, ரிகரஸ் தரக்கட்டுப்பாடு வந்து மருந்து கம்பெனிகள் வந்து அவங்கவுங்க வந்து ஒரு சட்டபூர்வமான அவங்க கடமை. ரெண்டாவது அவங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதாபிமான மனச்சாட்சிப்படி நடந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமை. அதாவது எந்த விதத்தில் பார்த்தாலும் தர்மத்தின்படி, நியாயத்தின்படி, சட்டத்தின்படி, மனச்சாட்சியின்படி இதை வந்து நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு லாபம் வந்தால் போதும், பிரச்சனை வந்தால் நம்ம அப்போ பார்த்துக்கலாம்,
நம்ம வந்து எப்படியாவது நம்மகிட்ட காசு இருக்குது அதை வச்சு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்க இந்த வேக்சின் தயாரிப்பு, மருந்து தயாரிப்பு இந்த மாதிரியான துறைகளுக்கு வந்து அவங்க வரவே கூடாதுங்க.